land promoters in Mahadevan Nagar extension. ஆவடி அடுத்து nemelichery. nemelichery railway station ஓட பக்கத்து காம்பவுண்ட் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. சுற்றிலும் வீடுகள். வந்து பாருங்க, வாங்காம போக மாட்டீங்க. OMRல டைடல் பார்க் வரதுக்கு முன்னாடி ஸ்கொயர் ஃபீட் 500 ரூபாய், வந்த பிறகு 5000 ரூபாய், இப்போ 10000 ரூபாய். நம்ம பட்டாபிராம்ல டைடல் பார்க் வந்தாச்சு. இந்த ஏரியால விலையெல்லாம் எங்கேயோ போயிடும். nemelichery ஜங்ஷன் அவுட்டர் ரிங் ரோட்ல நான் நிக்கிறேன். இங்க இருந்து லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா நியூ டைடல் பார்க், அப்படியே ரைட் சைடு பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவன் நகர்.